Hello yes friends, welcome to Adult for 7. So நான் தான் உங்க விமல். எஸ் ஸோ நம்மளுடைய அடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வேக்கான ஒரு சூப்பரான பேட்ச் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆப்டிடியூட் அப்படின்றத நான் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரயில்வேவுடைய எக்ஸாம்ஸுக்கு ஸோ நீங்க நம்மளுடைய சோழன் எக்ஸ்பிரஸ் சொல்லக்கூடிய குரூப் டிக்கான பேட்ச் அப்படின்றத வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய ஸ்டார்டிங் டேட் அப்படின்றது 15. ஸோ 2 நாளுக்கு முன்னாடி தான் இந்த பேட்ச் அப்படின்னு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ நம்மளுடைய ஆப்டி கிளாஸ் நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வைகை எக்ஸ்பிரஸ் சொல்லக்கூடிய அதே குரூப் டிக்கான எம்சிக்யூ பிளஸ் ரிவிஷன் பேட்ச் அப்படின்றது 27. ஸோ நீங்க ஒரு பேசிக் லேர்னரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த ஒரு சோழன் எக்ஸ்பிரஸும் சார் எனக்கு ரிவிஷன் தான் சார் வேணும் அப்படின்னா நீங்க இந்த ஒரு வைகை எக்ஸ்பிரஸும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விஸ்வகர்மா பூஜான்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் அப்படின்றது நம்மளுடைய அடால போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க என்னுடைய கோடான Y1029 சொல்லக்கூடிய இந்த கோடு யூஸ் பண்ணி 22% ஆஃப் ஆஃபர்ல என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ஒரு பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ சீக்கிரமா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லிமிடெட் ஆஃபர் தான். ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ.